Welcome to Promising Tamil Today YouTube channel. My channel subscribe and subscribe to the bell icon. Click on the bell icon. This concept is pointer arithmetic. Okay, arithmetic operation. This is very basic operation. Also, this is binary operation. This is the variable. Perform operation arithmetic operation or binary operation. One single variable perform operation and unary operation. So in the binary operation or arithmetic operation types plus, minus, multiplication and division and modulo division. Okay, this is a separate arithmetic operator or a separate video and the link could create. Please watch panango, watch panel. Okay. Now, unary operation na, and increment operation and decrement operation சொல்லிட்டு ரெண்டு operation வந்து வரும் okay இப்போ இங்க நம்ம பார்க்க போறது வந்து pointer variable ல எப்படி இந்த arithmetic operation நடக்குது அதே pointer variable வச்சு எப்படி இந்த increment and decrement அந்த unary operation எப்படி perform ஆகுது அப்படின்றத பார்க்க போறோம் ஒரு normal variable வச்சு நம்ம வந்து arithmetic operation easy பண்ணிரலாம் ஆனா இந்த pointer variable எப்படி work ஆகுது அதாவது ஒரு pointer variable னா ஒரு normal variable address வந்து value எடுத்து உள்ள store பண்ணிட்டு அந்த address தான் என்ன பண்ணனும் point பண்ணனும் okay இதுதான் pointer உடைய work அப்போ அந்த address தான் நம்ம என்ன operation யூஸ் பண்றோமோ அது வந்து increment இல்ல decrement ஆக போகுது okay இப்போ first நம்ம increment operation எப்படி நடக்குதுன்றது ஒரு program மூலமா நம்ம detail பார்க்கலாம் okay இங்க program first header file so next main function குள்ள first statement வந்து integer variable create பண்றோம் int space num equal to 15 சொல்லிட்டு value assign பண்றோம் so second statement ல character variable ch create பண்றோம் and equal to அதுக்கு single quotation ல x அப்படிங்கற value assign பண்ணிட்டு semicolon okay இப்போ இந்த numன்ற அந்த integer variable க்கு ஒரு integer pointer variable create பண்றோம் அப்போ int space star ptr semicolon அதே மாதிரி அந்த character normal variable க்கு character pointer variable create பண்றோம் so char space star ptr 1 semicolon okay இப்போ create பண்ணியாச்சு இப்போ இந்த pointer variable க்கு நம்ம values assign பண்ணனும் values ன்றது address of normal variable okay அப்போ ptr equal to ampersand num semicolon அப்ப நம்மளுடைய address வந்து ptr ல ஸ்டோர் ஆகுது ptr1 equal to ampersand ch so ch இந்த variable உடைய address வந்து ptr1 ல வந்து ஸ்டோர் ஆயிருக்கு okay இப்போ நம்ம உள்ள என்னென்னலாம் உள்ள ஸ்டோர் ஆயிருக்கோ அதெல்லாம் 1 by 1 நம்ம print பண்ணி display பண்ண போறோம் so print up ல address of num நம்ம normal variable நம்மளுடைய address print பண்றோம் and அதுக்கு எவ்வளவு மெமரி சைஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கும் அதையும் நம்ம டிஸ்ப்ளே பண்றோம் அப்ப ampersand num comma size of bracket குள்ள num variable name கொடுத்தோம்னா num வந்து integer variable அப்ப int னா 2 பைட் மெமரி வந்து நமக்கு கிரியேட் ஆகும் இது 32 பிட் அப்படினா நமக்கு 2 பைட் இதே நம்ம 64 பிட் processorனா அது வந்து 4 byte வந்து memory வந்து நமக்கு create பண்ணி கொடுக்கும் இங்க வந்து 2 byte நமக்கு create ஆக போகுது okay அப்ப character அப்படினும் போது 1 byte memory வந்து create ஆகும் so அத second statement நம்ம வந்து address of ch percentage u னு சொல்லிட்டு format specifier யூஸ் பண்றோம் and memory size க்கு அவருடைய byte size தான display ஆக போகுது அப்ப percentage d okay ampersand ch comma size of ch okay print up ல கொடுத்தாச்சு so next வந்து address which the pointer hold is அதாவது ptr ல என்ன address store ஆயிருக்கு அத print பண்றோம் அப்ப ptr அப்படினு comma க்கு அப்புறம் கொடுத்துறோம் அதே அடுத்த ஸ்டேட்மெண்டா print upல அடுத்து வந்து ptr 1 ல என்ன address store ஆயிருக்குன்றத அடுத்து print பண்றோம் உள்ள format specifier ரெண்டுக்குமே percentage u கொடுத்துறோம் okay இப்போ உள்ள இருக்க கூடிய ஸ்டோர்ல இருக்க கூடிய values எல்லாத்தையும் print பண்ணிட்டோம் okay இப்போதான் increment operation பண்ண போறோம் pointer variable யூஸ் பண்ணி so அது எப்படி யூஸ் பண்றது ptr plus plus okay plus plus யூஸ் பண்ணும் பொழுது அது increment operator semicolon அதே மாதிரி ptr 1 plus plus semicolon okay இப்போ இந்த increment operation க்கு அப்புறம் அது உள்ள வந்து அதோட values வந்து என்ன இருக்கும் change ஆயிருக்கும் இல்லையா அதை நம்ம அடுத்து print பண்ணி display பண்ணனும் அதுதான் அடுத்த print after increment address which ptr holds so ptr ல address வந்து increment ஆயிருக்கும் அத print பண்றோம் அதே மாதிரி ptr 1 ல address increment ஆயிருக்கும் அதையும் print பண்றோம் so next output பார்க்க போறோம் plus அது எப்படி டீடைல incrementation நடக்குது அப்படின்றது next பார்க்கலாம் the ptr++
இது எப்படி வந்து எக்ஸ்பாண்ட் ஆகுதுன்னா பிடிஆர் பிளஸ் ஐ. ஓகே, இந்த பிடிஆர் அப்படின்னா அதனுடைய அட்ரஸ் தான் ஃபர்ஸ்ட் எடுக்கும். அப்ப அட்ரஸ் ஆஃப் பிடிஆர் ஸோ பிளஸ் இந்த ஐன்றது என்ன என்ன வந்து எக்ஸ்பாண்ட் ஆகுதுன்னா சைஸ் ஆஃப் டி இன்ட் ஐ அப்படி எக்ஸ்பாண்ட் ஆகுது. சைஸ் ஆஃப் டீன்றது என்னன்னா நம்ம என்ன டேட்டா டைப் வந்து யூஸ் பண்ணியிருக்கோமோ அதனுடைய மெமரி சைஸை வந்து எடுக்கும். எடுத்து இன்ட்டு ஐ, ஐன்றது என்னன்னா பிளஸ் பிளஸ் அப்படின்னா ஒரு வேல்யூ இன்க்ரிமெண்ட் ஆகும், பிளஸ் ஒன் இன்க்ரிமெண்ட். அந்த ஒன்று தான் இங்கே ஐயோட வேல்யூ. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் லைன்ல பிடிஆருடைய அட்ரஸ் அதாவது பிடிஆர் பிளஸ் ஸ்டோர் ஆகக்கூடிய அட்ரஸ் வந்து 65524 பிளஸ் சைஸ் ஆஃப் டி அதாவது இந்த மெமரி சைஸை வந்து எடுக்குது. இன்ட்டுனா 2 பைட், அப்போ 2 இன்ட்டு பிளஸ் பிளஸ்னா பிளஸ் ஒன் இன்க்ரிமெண்ட் ஆகும், அந்த ஒன்று தான் இங்கே வந்துருது. ஸோ 2 இன்ட்டு 1 ஸோ 65524 பிளஸ் 2 இது ரெண்டு ஆட் ஆகி 65526 இதுதான் பிடிஆர் பிளஸ் பிளஸ்ல. அதுக்கப்புறம் நம்ம பிரிண்ட் பண்ணும்போது இன்க்ரிமெண்ட் ஆகி டிஸ்பிளே பண்ணக்கூடிய ரிசல்ட். ஸோ அவுட்புட் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து நம்மளுடைய அட்ரஸ் பிரிண்ட் பண்ணோம் இல்லையா, நம்ம இக்கோல 65524 அடுத்ததுடைய மெமரி சைஸ் வேல்யூ டிஸ்பிளே பண்ணோம் 2. அதுக்கப்புறம் சிஹெச் கேரக்டருக்கு வந்து 65523 மெமரி கிரியேட் ஆயிருக்கு. அதனுடைய அந்த சிஹெச்னா கேரக்டர், கேரக்டருக்கு வந்து எவ்வளோ மெமரி சைஸ் 1 பைட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பிடிஆர் அப்படின்ற அந்த பாயிண்ட் வேரியபிள்ல என்ன அட்ரஸ் ஸ்டோராக இருக்கு, நம்முடைய அட்ரஸ் அப்போ 65524. அதே மாதிரி பிடிஆர் ஒன்ல என்ன அட்ரஸ் ஸ்டோராக இருக்கு 65523. ஓகே, இப்போ இன்க்ரிமெண்டேஷன் நடக்குது பிளஸ் பிளஸ், அதுதான் இங்கே கீழே டீட்டெயிலாக பார்த்தோம். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆஃப்டர் இன்க்ரிமெண்ட் அதில் பிடிஆரில் ஹோல்ட் ஆயிருக்குது 65526 வந்து இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கும். அடுத்த இன்க்ரிமெண்ட்ல பிடிஆர் ஒன்ல என்ன இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கும் 65524 வந்து 24. ஏன்னா இங்கே சைஸ் ஆஃப் டீல நம்மளுக்கு என்ன வந்திருக்கும் 1 பைட், கேரக்டர்னா 1 பைட். அப்போ 1 இன்டூ 1 1, அப்போ 65823 பிளஸ் 65524 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அவுட்புட் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஓகே, பிடிஆர் பிளஸ் பிளஸ்ன்றது டேரக்டா பிளஸ் 1 அப்படின்ட்டு அட்ரஸ்ல வந்து ஆட் ஆகாது. இந்த மாதிரி ஃபார்முலா வைஸ் எக்ஸ்பேண்ட் ஆகி நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் வந்து வரும். ஓகே.